முதல்லடா வாடா அண்ணா அங்க அடிக்கணும். நாங்கள் முன்னேறுவதும் இல்லை பின்வாங்குவதும் இல்லை, நடுநிலையானவர்கள். கெண்ட சைஸை பாருங்க. கட்டு வலையில வித்தையை காட்டிட்டு இருக்காங்க. பிடிச்ச மீன் இதுதான். இங்க பாருங்க இவ்வளவு மீன் இருக்கு. ஐப்ப தன்மையால பாதிக்கப்பட்டாரு மக்களே. இது அந்த கறி ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வருது, அந்த புகையோட வாசனை. மக்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ செட்டில் மீன் வறுக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பார்பிக்யூ வாங்கிட்டு வந்திருக்கோம். புதுசு தான், மழையில் நினைஞ்சு இத்து போச்சு. நாங்கள் மீன் பிடிக்க வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப பெய்யுது மக்களே. அதனால பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோ எடுக்கிறோம். இந்த கொற்ற மலையிலே பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ ஒரு மரத்தடியில் வச்சு சமைக்க போகிறோம். பார்பிக்யூ தான் நினைஞ்சிருக்கு. மற்றபடி அண்ணன் பார்த்தீங்கன்னா அடுப்பு கறியை பத்திரமாட்டு வந்திருக்காரு. எங்கண்ணே? இங்கே தான் இருக்கு. போலாமா? மரத்தடியில் சமைக்க முன்னால் நிலக்கூடை அடியிலேயே வச்சு சமைச்சிருவோம். எப்படியாவது இன்னைக்கு சமைச்சிட்றோம் மக்களே. நல்ல மழைக்கு அதுமா மீன் வறுக்க சூப்பராக இருக்கும். அண்ணன் பார்த்தீங்கன்னா பார்பிக்யூல வறுக்கிறதுல ரொம்பவே எக்ஸ்பர்ட்டு. ரெடி பண்ணிடலாம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வலையை வீச ஆரம்பிச்சிட்டோம். மழை வேறு பயங்கரமாக பேச்சிட்டு இருக்கு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரில் பண்ணுறதுக்கு ஜிலேபி மீன் தான் தேவைப்படுது. ஆனால் இப்போதைக்கு ஜிலேபி எதுவும் மாட்டலை. வேறு எல்லாம் குட்டி குட்டியாக இந்த மீன் தான் மாட்டிகிட்டு இருக்கு. ஜிலேபி மீன் கிடைக்கிற வரைக்கும் இந்த வலையை இந்த ஆற்று ஓரமாக வீசிக்கிட்டே போகிறோம். எவ்வளோ தூரமானாலும் சரி இன்னைக்கு மீனோட தான் வரும். வாங்க போகலாம். மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பெஞ்சிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மக்களே. மீன் பார்த்தீங்கன்னா உள்ளதாக இருக்குது, நல்ல பெரிய ஜிலேபி. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா மடி இல்லாதனால அப்படியே சுற்றிட்டு இருக்கு மேலால். நம்ம கையால் அமுக்கி தான் பிடிக்கணும் மக்களே. ஜிலேபி மீன் மாட்டிக்கிச்சு. ஒரு வழியாக நமக்கு ஜிலேபி கிடச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஜிலேபி மீன் மாட்டிருச்சு. இந்த மாதிரி நமக்கு ஒரு 10 ஜிலேபி மீனாவது வேணும். நல்லா குளிருக்கு எதமாக போட்டு இப்போ அருமையாக பார்பிக்யூ பண்ண போகிறோம். பார்பிக்யூட ஃபுல் செட்டுமே மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பூரா கல்பஸ் கல்பாசி. இந்த ஏரியாவில் நிறைய மீன் இந்த மீன் தான் இருக்கும். ரொம்ப பெருசாக வளரும். கிட்டத்தட்ட 5 கிலோ 6 கிலோன்னு வளரும் இந்த மீன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. இந்த இடத்துல தண்ணி வச்சிருச்சு. இதுக்கப்புறம் விட்டாலும் செத்துரும். அதனால் இருக்க எல்லா மீனையும் நாங்கள் பிடிச்சிருவோம். அந்த ஜிலேபி மேலே தான் யூஸ் பண்ணீங்களா? கரெக்டாக மக்களே. நல்ல சைஸான ஜிலேபி ஒரு 1/2 கிலோ இருக்கும். வலையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மடியே கிடையாது. மடி இல்லாததுனால என்ன மீன் ஃபுல்லாக மிஸ் ஆகிடுது. இந்த வலை பார்த்தீங்கன்னா உள்கயிறு இருக்காது, மடித்து கட்டியிருக்க மாட்டோம், எதுவுமே இருக்காது. அப்படியே பிளெயினாக இருக்கும். மீன் மாட்டி கண்ணில் மாட்டினது. சின்ன மீன் பிடிக்கிறதுக்காக உள்ளது. இந்த மாதிரி சின்ன மீனை பிடிச்சி 65 போட்டால் நல்லாயிருக்கும், அதுக்காக உள்ளது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 2வது டைம் வலை வீச போகிறோம். இந்த இடத்துல எதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம். அந்த மீன் மிஸ் ஆகி இந்த பக்கம் தான் ஓடி இருக்குது. எப்படியாவது இன்றைக்கி அதை பிடிக்கணும். பிடிச்சாதான் அடுத்த பார்பிக்யூ ரெடி ஆகும் மக்களே. மழை வேறு சூப்பராக இருக்குது. கிளைமேட்டுக்கு அதுக்கும் மீனை வறுத்தா தகன்னு இருக்கும். ஆனால் அங்கே அடிக்கணும் ஓடுண்ணா மக்களே. அவரை நம்ப முடியாது. இப்போ களத்தில் வந்து நான் இறங்க போகிறேன். பெரிய மீனாக பிடிச்சிட்டு வரேன் மக்களே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான் இருக்குது. இதான் கல்பாசி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது கல்லு கடையில் ஒதுங்கி கிடக்கு. இது பெரிய மீனாக இருக்குது. பிடிக்க வேணாம்னு நினச்சா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். எல்லா மீனுமே செத்து போயிடும். வேறு ஆப்ஷன் இல்லை. பிடிச்சி வறுத்து சாப்பிட்டாங்க. உங்களுக்கு வேறு வழி தெரியல. ஆட்டம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் அந்த மீன் தான். எங்கள் வலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு விரல் தான் உள்ளே போகும். அதனால தான் எல்லா மீனும் மாட்டேன். உங்களுக்கு புதுசாக ஒரு மீன் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது என்ன மீன் தெரில. யாருக்காவது கமெண்டில் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கப்பா. இது ஏதோ ரோகுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோகுவான்னு தெரியல. இல்லை பில்லு கண்டா இந்த மிருகால அந்த மாதிரி ஐட்டமானு தெரில. யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தெரியலன்னு சொல்லி எல்லா பேரும் சொல்லிட்டு இங்கே பாருங்கள், எங்களால் பிடிக்க முடியல. இங்கே ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கட்டு வலை கட்டியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய மீனாகவே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா 2 பேர் கட்டு வலையை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மீன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சும்மா ஊரை ஏமாற்றி சுற்றிட்டு இருக்காரு. நமக்கு என்ன எழுதி வச்சிருக்கிறதோ அது நமக்கு புரியுதா? நாங்கள் முன்னேறுவதும் இல்லை பின்வாங்குவதும் இல்லை, நடுநிலையானவர்கள். மீன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உழுவு இருக்கா? ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு. மக்களே இங்கே வர உழுவ மீன் எவ்வளோ பெருசுன்னு. இவ்வளோ பெருசை பார்த்து நான் 10 வருஷம் ஆயிடுச்சு. பா இங்கே பாரு, எல்லாம் பஞ்சலை கண்டா எவ்வளோ மொச்சிட்டு இருக்கு பாருங்க.
சும்மா கச்சா கச்சா கச்சான்னு பிடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வா அண்ணா கெண்ட சைஸை பாருண்ணா. நண்பர்களே, அல்ட்ரா லைட்டில் ஒரு மீனை பிடிக்கவே திணறோம். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் மக்களே. இங்கே பாருங்க கொத்து கொத்தா மீன். இங்கே பாருங்க அண்ணன் தம்பி 2 பேரும் பட்டாசா மீனை பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க கட்டு வலையில் வித்தையை காட்டிகிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கிலோ இருக்க மாட்டிருக்கு. பல மீனை விட்டுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கெண்டை மீன். நல்ல ஒரு 1/2 கிலோட்ட இருக்குது எல்லா கெண்டையும். இங்கே பாருங்க மக்களே, நம்ம சுகுமாரனை கூட 2-3 மீன் தான் பிடிச்சிருக்காருங்க. இங்கே 2 பேர் சேர்ந்து பட்டாசாக பிடிச்சிட்ருக்காங்க. அநேகமாக அவங்க ஃபிஷிங் பிரதர்ஸ்ன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ பிடிச்ச மீன் எல்லாத்தையும் அவங்க பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணவே ரொம்ப நேரம் ஆகும். இப்போ எடுத்துகிட்டு போய் அவங்க க்ளீன் பண்ணி வீட்டில் சமைக்க போகிறாங்க. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம பிடிச்ச மீனெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ நம்மளும் கிளம்ப வேண்டிய நேரம் ஆயிடுச்சு. இந்த வலையை எப்போ சுருட்டி வேண்டாம்னு உள்ளே வைக்கலான்னு சொல்கிறோமோ அப்போ தான் மீன் மாட்டுது போகிறதுக்கு. அப்போ இனிமேல் அந்த நம்ம உச்சரிக்க வேண்டிய வாசகம் என்ன, வலையை சுருட்டி உள்ள வைங்க வலை வீசும்போது. மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீன். அதில் இப்போ மாட்டது நல்ல பெரிய ஜிலேபி. இங்கே பாருங்க நல்ல பெருசாக ஒரு ஜிலேபி மாட்டியிருக்கு. ஜிலேபினா மக்களே மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6-6:30 இருக்கும். நாங்கள் நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க சூப்பராக மீன் பிடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் மீன் பிடிக்கலாம். ஜிலேபி மீன் நிறைய தேவைப்படுது. எவ்வளோ ஜிலேபி மீன் இருக்கோ ஜிலேபி மீனை வச்சு தான் நம்ம கிரில் பண்ண முடியும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மொறுன்னு பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது, அந்த இடத்துல போய் பண்ணலாம். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் நல்லா சைஸாக மாட்டியிருக்கு. வேறு ஏதாவது மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். மழை பார்த்தீங்கன்னா நிற்கிற மாதிரியே இல்லை. நாங்களும் வெறித்தனமாக வீசிக்கிட்டு இருக்கோம். மக்களே இன்னொரு ஜிலேபி மாட்டிச்சு. 2 ஜிலேபி நல்ல ஸ்பாட். மக்களே தேவையான மீன் இப்போ தான் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பல இடத்துல போய் நம்ம வீசணும். எவ்வளோ மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வருது. இப்போ அங்கே தான் வலை வீசுகிறோம். இது பாருங்க. இப்போ இந்த கட்டையை வச்சு நான் இப்போ அடிக்க போகிறேன் மீன் எல்லாத்தையும். ஆனால் தெரிக்கணும் அங்கே பாரு, பெருசுண்ணே அந்த சைடு பெருசுண்ணா. அங்கே போங்க, இருக்காம விட்டுட்டு போனேன். இங்கே பாரு சுமனே. இது இல்லை குப்பை. அது இங்கே இருக்கு சிலேபி இருந்துருக்கு. நான் ஓடிச்சுண்ணா. பெருச்சாடி பேரக்கிறது கெளுத்தி வலையை கிடக்கு. கெளுத்தி தானே? ஆமாம் நல்ல பெரிய கெளுத்தி. இது ஆனால் 2 கெளுத்தியாண்ணா. இது என்ன மீன் அது? பாலை. என்ன மக்களே இதான் சீசன் டைமு. இந்த மழை சீசன் ஆரம்பிச்சிச்சுனால மீன் இனிமேல் அருமையாக வரும். இப்போ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மழை வந்து தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சுன்னா மீன் நிறையவே மாட்டோம். இப்போ அந்த இடத்துக்கு போகிறோம். இனிமேல் நைட் வீடியோ நிறைய வரும். நைட் வீடியோ வேணால் கமெண்டில் சொல்லுங்கள் என்னென்ன மீனை பிடிக்கணும். வெரைட்டியாக பிடிக்கலாம். மக்களே கல்பாசி உங்களுக்கு பொண்ணு அருமையான ஜிலேபி. எனக்கு ஒரு ஜிலேபி. 3 ஜிலேபியா? 2 ஜிலேபி பரவாயில்ல தம்பி, பரவாயில்ல. இவ்வளோ நேரம் சிரமப்பட்டது மிஸ் ஆகலை, பிடிச்சிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வாமாக இருக்குது. மேலேருந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால அந்த வயல் தண்ணியெலாம் உள்ளே வருதுங்களா. ஆற்று தண்ணி பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. 2 மிக்ஸ் ஆகிற இடத்துல தான் நிறைய ஜிலேபி இருக்குது. இந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா வீசினா மாட்டுது. நாங்களே இப்போ தான் அதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் வானே மக்களே இப்போ நாங்கள் தெற்கு நோக்கி வீச போகிறோம். இந்த வாட்டி வலை வீசினோட ஒன்றும் பெருசாக கிடைக்கல. நண்பர்களே பல மணி நேரமாக நாங்கள் போராடி பிடிச்ச மீன் இது தான். இங்கே பாருங்கள் இவ்வளோ மீன் இருக்குது. ஆனால் சுத்தமாக சமைக்க முடியல. ஏதாவது பண்ணி சமைக்கிற வழியை பார்க்கலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா உள்ளே வலை வீசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். நானும் போய் பார்க்குறேன். மழை நிற்கிற மாதிரி தெரியல. அவர் எப்படியாவது கூட்டிகிட்டு கிளம்புற வழியை பார்க்கலாம். மீன் ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவு மீனும் கிடச்சிருச்சு. இப்போ சமைக்கிறது ஒன்று தான் வேலை. மக்களே உடம்போட வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஹைப்போதெர்மியால பாதிக்கப்பட்டார். இவரோட உடல் சூட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது ஏற்றணும். கரைக்கு போய் ஒரு டீயாவது வாங்கி கொடுத்தா தான் உயிர் தப்பிக்கிற நிலமையில இருக்காரு. குளிர் தாங்க முடியல, நீ போயிடலாம் முடியல. மக்களே வச்சு செய்து இந்த இடம் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு இந்த பக்கத்தே வரக்கூடாது. நம்ம போய் இப்போ மீனை வறுத்து சாப்பிட்டு உயிர் பிழைக்கிற வழியை பார்க்கலாம். கொஞ்சமாவது நம்ம உடம்புக்கு ப்ரோட்டீன் சோர்ஸ் தேவைப்படுது. அண்ணா கரெக்டு தானே? கரெக்டாக கேள்வி வேறு கேட்குறேன். நானே முடியாமல் நின்று கரெக்டான வேறு கேள்வி வேறு. மக்களே இதுக்கு மேலே இந்த இடத்துல பேச முடியல. போகிற வழியை காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கடா இங்கே ஒன்றும் தெரியுமா, இருட்டாக இருக்குது. லைட்டை போட்டு காட்டுறேன் வாங்க மக்களே. வாங்க சமைக்கிற இடத்துக்கு போயிடலாம். போங்கிறீங்க அப்புறம் பாதியில்
படலை போறதுக்குள்ள இங்கே மண்ணை கவுன்னு நினைக்கிறேன். நேக்குது சரியா படலை. ரொம்ப இவ்வளோதான் வளைக்க முடியுது. எங்குழுந்தாலும் இந்த இடத்துல இவ்வளோ இந்த பக்கம் வயவெளியிலே வாய்க்காலே விட்டுறாத வண்டியை வேணா கொஞ்சம் மெதுவாக போய்க்கா. மக்களே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்கால், இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா பாதாள கிணறு, ரெண்டுக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கோம். ஓடு. அது பார்த்தானே இங்கே பாம்பு தொல்லை வேறு நிறைய இருக்குது மக்களே. மக்களே இந்த இடத்துல சமைக்கலான்னு பார்த்தோம். இந்த இடத்துல ஃபுல்லாக எங்கே போனாலுமே டேஞ்சராக இருக்குது. மழை பார்த்திங்கன்னா சுத்தமாக நிற்கலை, அப்படியே வழுக்குது. எந்த இடத்துலையும் நெருப்பு பற்ற வைக்க முடியல, நிற்க முடியல. அதோட முக்கியமாக பார்த்திங்கன்னா இங்கே வைப்பர்னு சொல்லிட்டு நிறைய பாம்பு இருக்குது. அதாவது இந்த விரியன் பாம்பு இருக்குல்ல, விரியனில் சுருட்டை விரியன், கண்ணாடி விரியன், அந்த மாதிரி எல்லா பாம்பும் இந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்குது. ஃபுல்லாக நெல் வயலாக தவளையை பிடிக்க வருது. அதனால் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. நாங்கள் வேறு இடத்துக்கு போகலான்னு ஒரு ஐடியா. அதோட இன்னொரு முக்கிய காரணம், கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமாக இந்த ஈரத்துலேயே இருக்கிறோம். உடல் கொஞ்சம் லைட்டாக ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்த பாதையை. இப்போ இன்னொரு வாட்டி கூட காட்டுறோம் பாருங்கள். ஃபுல்லாக சேர். இந்த இடத்த விட்டு வெளியே போனாலே இன்னொரு 3 மணி நேரம் வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு போய் சமைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வேறு இடத்துல போய் நம்ம கிரில் செட் பண்ணி சமைக்கலாம். இப்போ நாங்கள் வலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருட்டி வச்சுட்டு இருக்கிறோம். வேறு இடத்துக்கு போயிடலாம் வாங்க. மக்களே சேரு சகதியாக நிறைஞ்ச பாதை, உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு போகிற ஒரு லைக்கை போட்டுருங்க. பின்னாடி வேறு சுகுமாரனை தொத்திட்டு இருக்காரு. தம்பி லைக்கு போகிற மாதிரி பையனை போட்டுற போகிறாங்க. நீ வேட்டுக்கு டிடிஎஃப் பாசன் பார்த்தில்ல, தவக்கில் ஒன்று தச்சோடு இருக்குது. ஆமாண்ணே, சட்டி மாதிரி தவக்குள்ளே சமைப்போமா தம்பி? இதில் விச தவக்கலை தம்பி. மக்களே நம்மளோட சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால அங்கே வந்து சமைக்க முடியல. அதுக்காக பார்த்தீங்கன்னா சுகுமாரனை வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். மொத்தமாக நாங்கள் பிடிச்ச மீன் தான். இங்கே பாருங்கள் இவ்வளோ மீன் தான் இருக்குது. இதில் சில மீன் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரில் பண்ண போகிறோம். மித்த மீன்லாம் காலைல சமைச்சிக்கலாம். ஒரு சில ஜிலேபி மீனை மட்டும் எடுத்து இப்போ கிரில் போட்டலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மக்களே இதுதான் நம்மளோட கிரில் செட்டு. இது பார்த்தீங்கன்னா பாட்டமு, இது வந்து மேலே. அவ்வளோதான், 2 ஐட்டம் நம்ம கிரில் செட்டில். கீழே பார்த்தீங்கன்னா சார்கோலை போடணும். சார்கோல் பார்த்தீங்கன்னா அதுவுமே இருக்குது. இதான் சார்கோல். 5 கிலோ சார்கோலும் ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி சூடாக கிரில் போட்டலாம் வாங்க. இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியாது. நான் ஒரு 3-4 வீடியோ பார்த்து கற்று வச்சுருக்கேன். எப்படியா ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம்னா நல்லா கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்குது. இதுதான் மேலே வைக்கிற பேனலு. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது, நல்லாவே இருக்குது குவாலிட்டியாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாட்டமில் வைக்கிறது. இது மேலே தான் சார்கோல் போடணும். அடியில் வச்சுட்டு இது மேலே வந்து சார்கோல் போட்டுக்கலாம். இது வந்து மேலே வைக்கிற லேயரு. இது மேலே தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷை வச்சு குக் பண்ணணும். மக்களை இதான் சார்கோல். நாங்கள் நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பெரிய கவராக வாங்கினதில்லை. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பிரித்து. ஒரு பீஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஒரு 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு ஸ்கொயர் மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம சார்கோலை பற்ற வச்சிடலாம். சார்கோலை பற்ற வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது தேவைப்படும். அதாவது மண்ணெண்ணெய், சூடம், அந்த மாதிரி நம்ம சூடத்தை வச்சு பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கன்று கூட இருக்குது. ஏய் நான் வரேங்க, அண்ணா வராரு. இப்போ நெருப்பு இருக்குன்னா வரும். லுங்கியோட இப்போ பற்ற போகுது. தாத்தா வராரு, கதற கூட போறாரு. கம்முன்னு இருக்கா, அவரு வேற அடங்க மாட்டாரு. படிச்சு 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 சொன்ன மக்களே, வேணாம் வேணாம் சூடத்தை வச்சு கொடுத்தலான்னு. வீடியோ வந்திருக்கா? தயவு செய்து யாரா இருந்தாலும் ட்ரை பண்ணாதீங்க, சூடத்தை வச்சு கொளுத்திக்கங்க மக்களே. உண்மையாக இந்த சார்கோலை வந்து பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆக்சிடென்ட்டே உண்டாக்கியிருப்பாரு கம்முன்னு இல்லாமல். என்னை சுற்றி நிறையா பேர் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பற்ற வைக்க. இப்போ இந்த கடைசி சூடத்தை வச்சு எப்படியாவது நான் பற்ற வச்சிடறேன். A few moments later. உயிர்மேல ஆசிரியர் இங்கிருந்து கிளம்பி அடுப்பு மேல ஊத்தி விட்டு கொளுத்துறீங்க. நண்பர்களே, உங்களுக்கு இதை பற்ற வைக்க தெரியலனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் கூட சேர்க்காதீங்க. ரொம்ப ரொம்ப டேஞ்சரா இருக்கு. பேனா ஹேண்டில் பண்ற கையால பெட்ரோல் ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஒரு ரெஸ்ட் எடுங்க. எப்படி ஹேண்டில் பண்ண பாத்தீங்க? ஏன் கையில ஊத்த சொன்னா எதுவும் ஊத்திட்டு இருக்கீங்க?
இரு போதும். அடுப்பு பிடிச்சி அண்ணா இருண்ணே சூடாகட்டும். அந்த அன்னை இதில் ஒன்று ஊற்றுனோம்னா ஒரு அடி எரிஞ்சுக்கீங்க. ஆனால் எரியாதுண்ணே. அக்கா நண்பர்களே, இதை பற்ற வைக்கிறதுக்குள்ள உயிர் போயிட மாட்டிருக்கு. இந்த மூட்டை பல மணி நேரமாக எங்கள் கூட சேர்ந்து தண்ணியில் நனைஞ்சதுனால ஊறி போச்சா என்னன்னு தெரியல. இது பற்ற ரொம்ப லேட் ஆகுது. மக்களே, நான் கடைசி வரைக்கும் இதை பற்ற வைக்கிறதுலே உயிர் போயிட மாட்டிருக்கு. பற்றவே மாட்டேங்குது. கிரில்லுக்கு தேவையான ஃபிஷ்ஷை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எல்லா ஐட்டங்களும் சேர்ந்த கிரில் மசாலா நாங்கள் தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒருவேளை இந்த மசாலாவோட ரெசிபி உங்களுக்கு தெரியும்னா அடுத்த டைம் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி தயாரிச்சுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். இது பர்டிகுலராக கிரில்லுக்கு நாங்கள் இந்த மசாலா தயார் பண்ணியிருக்கோம். இது இப்போ கலக்க போகிறோம். கிரில் மசாலா கலக்கி ரெடி பண்ண போகிறோம். எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்ருக்கு. இது அப்படியே கலந்துக்கலாம் கொஞ்சம். கிரில் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கோட்டிங் போட்டுக்கலாம் ஃபிஷ்ஷில். மக்களே, பலகட்ட போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பற்ற வச்சுட்டோம். இப்போதான் உயிரே வருது. கேமரா பார்த்தோன்னு பாரு சும்மா அப்படிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு சார்கோல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா லேயரை போட்டு மீனை வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம். சுத்தமாக முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9:30-10 மணிக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. இப்போ 11:30-12 மணி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சுத்தமாக முடியல. வறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலாம் மக்களே. ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு, அதனால் கொஞ்சம் சொதப்புது. ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நெருப்பு பார்த்தீங்கன்னா அமர்ந்து முடிஞ்சிட்டு இப்போ கங்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம போட்டு ரெடி பண்ணிடலாம். நல்ல சூடாக இருக்குது. கீட்ட கையை கொண்டு போகவே முடியல, அந்தளவுக்கு சூடாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பெரிய ஜிலேபி நம்ம பிடிச்சதுலையே பெரிய ஜிலேபியை ஃபஸ்ட்டு வச்சிடலாம். நல்லா சூடாக இருக்குது. இந்த இடத்துல உட்காரவே முடியலவா. மக்களே, இந்த கம்பியில் பார்த்தீங்கன்னா எண்ணெயை தேய்ச்சிட்டு வைங்க. நாங்கள் எண்ணெயை தேய்க்காமல் வச்சோன்னே ஒட்டிக்கிச்சு. மக்களே, நம்மளோட கிரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. லாஸ்ட்டு நமக்கு தான், சுகுமார்னாவுக்கும் எனக்கும். இங்கே பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்குன்னு. நல்ல மொறுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் கிரில் ரெடி பண்ணுறோம். ஆல்ரெடி மைக்ரோவில் நிறையா டைம் பண்ணியிருக்கேன். நான் இப்போ தான் லைவாக இந்த மாதிரி பண்ணுறோம் ஃபஸ்ட் டைமாக. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் தான். அந்த கறி ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா அப்படியே வருது. அந்த புகையோட வாசனை எப்படின்னா இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் நம்ம நார்மலாக சாப்பிட்றது வித்தியாசமாக இருக்குது. அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு இதில் கிடைக்கிது. நான் அதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். நல்லாயிருக்கு. நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப நாங்கள் நினச்ச அளவுக்கு பெட்டராக இல்லை. இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்த டைம் இன்னும் சூப்பராக பண்ணலாம். சாஸு மயனஸ்லாம் வச்சு சாப்பிட்றோம். இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்போ எதுவுமே ரெடி பண்ண முடியல. அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக என்ன பண்ணலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.